Good morning to all my dear 12th standard new batch students. Hearty welcome to all. Now we are going to see English unit first, poem first, The Castle, written by Edwin Moyer. Poem The Castle, CASTLE, Castle na Kotai. Poem Other, ரெண்டு பேர் நேம் அல்லது ப்ரோஸ் ஆதர், ஹெட்டிங்கும் ஆதர் நேம் தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் 6 மார்க் உண்டு. இஆர்சியில் ஒரு 3 மார்க் கிடைக்கும், பேராகிராஃபில் ஒரு 3 மார்க் கிடைக்கும். ஸோ பி கேர்ஃபுல், ட்ரை டு ரிமெம்பர் த டாபிக் அண்ட் த ஆதர் நேம். இப்போ தி கேசிலில் வந்து லாஸ்ட் லெட்டர் இ, CASTLE இ. எட்வின் மயருக்கு வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர் இ, அப்படி ஞாபகம் வச்சுங்க. கேசில், எட்வின் மயர், ஃபினிஷிங், ஸ்டார்டிங், அப்படி ஞாபகம் வச்சுங்க. Okay, let us see about the author. He was born on 1887 and died on 1959. Over a period of 72 years, he lived in the world. He was a Scottish poet. He was a translator and critic. Writing poetry in his old age. First poems and chorus of the newly dead contain Moyer's initial attempts, and later collections include various on a time theme. Starting la vandu konjam sumara dhaan avarude field irundhathu. Old age la dhaan avanga romba nalla shine panna mudinjathu. For example, the important poem in his collections are The Narrow Place, The Voyage and other poems, The Labyrinth and One Foot in Eden. These are some of the important poem of Edwin Moyer. Okay, let us enter into the poem. Poem para para va na padikiren, ovvor paravalum ulla synonyms antonyms solliduven, figure of speech solliduven, poetic line question and answer solliduven. So listen carefully, go through the full video, take hints, then ரீகால் தேம். ஹின்ஸ் எடுத்துங்க, திரும்ப ரீகால் பண்ணுங்கள், புரியும். ஒவ்வொன்றையும் வந்து ஒரு ஒரு நாள்லேயே நீங்கள் முடிச்சிட முடியும், ஒரு பெரிய விஷயமே இல்லை, ஈஸியாக தான் இருக்கும். லிசன். ஆல் த்ரூ தட் சம்மர் அட் ஈஸ் வி லே அண்ட் டெய்லி ஃப்ரம் த டரட் வால் வி வாட்ச் த மூவர்ஸ் இன் த ஹே அண்ட் த எனிமி ஹாஃப் எ மைல் அவே தே சீம்டு நோ த்ரெட் டு அஸ் அட் ஆல். இன் ஷார்ட், கேசில்னா கோட்டை, பலமான கோட்டை, பாதுகாப்பான கோட்டை. அந்த கோட்டை வந்து எதிரிகளால் வீழ்த்தப்படுகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேராசை பிடிச்ச ஒரு கேட் கீப்பர், வயசான கேட் கீப்பரால். அதுதான் இந்த போயமோட தீம். இப்போ லிசன். ஆல் த்ரூ தட் சம்மர், த சீசன் இஸ் சம்மர், வாட் இஸ் த சீசன் தென் அப்படின்னு போய்டிக் லைனில் கொஸ்டின் கேட்பாங்க. த சீசன் இஸ் சம்மர், கோடை காலம். அட் ஈஸ் வீலே, all through the summer seasons we are in the castle without any tension, without any fear. And daily from the turret wall, turret wall means a small tower on the top of a castle, kotaiyin meedhu ulla siru siru kobrangal. And daily from the turret wall we watch the movers in the hay. We are watching. Here the word we refer to the soldiers. We refer to the soldiers. படை வீரர்களை குறிக்கிறது. So we watched the movers. Movers means the people who trim the grass and level the lawns. அந்த தெருக்களில் உள்ள அந்த புற்கள்லாம் வெட்டி அதை சரி பண்ணி அழகுபடுத்துகிறவங்க மூவர்ஸ்னு பேர். And daily from the turret wall, we are standing and watched the movers in the hay. அங்கே இருக்க மக்களை பார்த்துட்ருப்போம். And the enemy half a mile away. Our enemies were standing half a mile away from the castle. They seemed no threat to us at all. But there is no threatening from them. So we have no fear. So we spent the full summer without any tension, and we take the summer season as an easy one. We spend the time with leisure.
For what we thought had we to fear, with our arms and provender load on load, our towering battlements, tier on tier, and friendly allies drawing near, on every leafy summer road. For what we thought had we to fear. எதுக்கு நாங்கள் பயப்படணும், எதை நினச்சி நாங்கள் பயப்படணும். வித் அவர் ஆர்ம்ஸ் அண்ட் ப்ரொவண்டர் லோட் அண்ட் லோடு. வி ஆர் ஃபுல்லி எக்யூப்டு, வி ஆர் ஃபுல்லி எக்யூப்டு வித் அவர் ஆர்ம்ஸ். ஆர்ம்ஸ் மீன்ஸ் வெப்பன்ஸ் ஆர் ஆர்மமெண்ட்ஸ், ஆயுதங்கள். அண்ட் ப்ரொவண்டர், ப்ரொவண்டர் மீன்ஸ் ஃபுட்டு, சினானிம் ஃபுட். ப்ரொவண்டர் மீன்ஸ் ஃபுட். லோட் அண்ட் லோடு, வி ஸ்டோர்டு த ஆர்ம்ஸ் அண்ட் ப்ரொவண்டர் மோர் தேன் அவர் நீட். தேவைக்கு அதிகமாகவே நாங்கள் சேமித்து வச்சுருக்கோம், நிறைய வச்சுருக்கோம். லோட் ஆன் லோடு. அவர் டவரிங் பேட்டில்மேன்ஸ், டயர் ஆன் டயர். டவரிங் பேட்டில்மேன்ஸ் மீன்ஸ் டால் டவர்ஸ் வித் ஓப்பனிங்ஸ் டு ஷூட் தி எனிமீஸ். உயர்ந்த கோபுரங்கள், கோபுரங்கள் வந்து நுழைவாயில் ஒன்று இருக்கும், ஒரு அறையாக இருக்கும், அது நுழைவாயில் இருக்கும். அங்கே சோல்ஜர்ஸ் வந்து துப்பாக்கியோடு நிற்பாங்க எதிரிகள் அங்கேருந்து ஷூட் பண்ணுறதுக்காக. டயர் ஆன் டயர், ஒன் அபவ் த அப அதர். கோட்டையின் மேல் உள்ள கோபுர, சிறு சிறு கோபுரங்கள், ஒவ்வொரு கோபுரங்கள்லேயும் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். ஒவ்வொரு என்ட்ரன்ஸ்லேயும் சோல்ஜர்ஸ் வந்து அந்த வெப்பனோட நிற்பாங்க எனிமீஸை வந்து ஷூட் பண்ணுறதுக்காக. அவர் டவரிங் பேட்டில்மேன்ஸ், டயர் ஆன் டயர், அண்ட் ஃப்ரெண்ட்லி அலைன்ஸ் ட்ராயிங் நியர். நாட் ஓன்லி அவர் எனிமீஸ் ஆர் ஸ்டாண்டிங் ஹாஃப் எ மைல் அவே ஃப்ரம் த கேசில், பட் ஆல்சோ அரவுண்ட் அஸ் அவர் ஃப்ரெண்ட்லி அலைஸ் சப்போர்ட்டிங் நேஷன்ஸ். அலைஸ் மீன்ஸ் ஹியர் நேஷன், சப்போர்ட்டிங் நேஷன்ஸ் ஆர் அரவுண்ட் அஸ், அண்ட் தே ஆர் ஆல்சோ ரெடி டு ஹெல்ப் அஸ் அட் எனி காஸ்ட், அட் எனி டைம், ஆன் எவ்வரி லீஃபி சம்மர் ரோடு. ஆன் எவ்வரி லீஃபி சம்மர் ரோடு. ஒன்ஸ் அகைன் த சீசன் இஸ் மென்ஷன்ட் ஹியர், இட் இஸ் த சீசன் சம்மர். Our friendly allies, friendly countries are also ready to help us. So we have no fear. There is no threat from our enemies. Though they are standing half a mile away from the castle, we spend the summer time at ease, without any tension. Our gates were strong, our walls were thick, so smooth and high, no man could win. A foothold there, no clever trick would take us dead or quick. Only a bird could have got in. Our gates were strong and walls were thick. The gates, the entrance of the castle is covered with strong gates. No one could enter. அவர் வால்ஸ் வேர் திக், கோட்டை சுவர்கள், மதுர் சுவர்கள் வேர் திக், தடிமனானதாகவும் பருமனானதாகவும். ஸோ ஸ்மூத் அண்ட் ஹை, வித் எ ஹைட் ஸோ ஆஸ் டு நாட் அலவ் த எனிமீஸ் டு என்டர் ஆர் டு ரீச் த ஹைட். அண்ட் ஆல்சோ இட் இஸ் ஸோ ஸ்மூத், வழுவழுப்பானது, ஸ்லிப்பரி, ஏற முடியாது. ஹைட் thick, strong. No man could win a foothold there, no clever trick. For no enemy or no other person, our gates, walls, never allow those and permit them as an advantageous positions or to use any clever trick could take us dead or quick. ஏதாவது ஒரு தந்திரத்தை பயன்படுத்தி அவங்க உள்ளே வந்து எங்களை உயிரோடனோ அல்லது பிணமாகவோ கொண்டு செல்ல முடியாது. பிகாஸ் இன் சச் ஏ வே அவர் வால்ஸ் அண்ட் அவர் கேட்ஸ் வேர் பில்ட். ஒன்லி எ பேர்டு குட் ஹாவ் காட் இன், பறவைகள் மட்டும்தான் ஏதாவது எங்கள் கோட்டைக்குள்ளே நுழைய முடியும். What could they offer as but bait? Our captain was brave and we were true. There was a little private gate.
a little wicked wicket gate. The wise and warder let them through. What good they offer us for bait? Baitna thundil. Enna thundil potti engala avanga pidikka mudiyum. Our captain was brave and we were too. Our captain was brave. He was strong. And we are also very, very loyal to our captain and our nation. இ கேப்டன் ரொம்ப பலமானவர், தைரியமானவர். நாங்களும் எங்கள் நாட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடியவர்கள், நாட்டுக்கு சாதகமான படை வீரர்கள். தெர் வாஸ் எ லிட்டில் பிரைவேட் கேட், எ லிட்டில் விக்கர்டு விக்கெட் கேட். தெர் இஸ் ஒன் அனதர் ஓப்பனிங், இட் வாஸ் எ பிரைவேட் லிட்டில் கேட். ஒரு சிறிய ஒரு நுழைவாயில் ஒன்று இருக்குது. எ லிட்டில் விக்கர்டு விக்கெட் gate, wicked, wicked, wicked means evil or morally wrong. நீதிக்கு புறம்பானது. wicked gate, small gate, ஒரு சின்ன ஒரு நுழைவாயில், ரொம்ப கொடுமையான நுழைவாயில் அது. சிறிய wicked, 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 small gate. That gate was guarded by a wizened warder. Wizened means aged or old god, வயசான ஒரு காவலாளி. He was bribed by the enemies. Bribedன்னு லஞ்சம் கொடுக்கறது. The wizened or the aged or the old god was bribed by the enemies by getting the bribe gold. The warder let them or the enemies through the சுமால் கேட். அந்த படை வீரர்கள் எதிரிகள்கிட்டேருந்து கோல்டு, தங்கத்தை வந்து லஞ்சமாக வாங்கிட்டு அந்த வயசான அந்த காவலாளி அந்த சிறிய நுழைவாயில் வழியாக எதிரிகளை உள்ளே விட்டுடுறார். ஓ தென் அவர் மேஸ் ஆஃப் டன்னல்டு ஸ்டோன் கிரீவ் தின் அண்ட் ட்ரெச்சரஸ் அஸ் ஏர். மேஸ் ஏ விண்டிங் இன்ட்ரிகேட் கன்ஃபியூசிங் பாத், குழப்பமான அந்த சிறிய பாதை நுழைவாயில். டன்னல்டு ஸ்டோன், மலைப்பாதை மாதிரி, குகைப்பாதை மாதிரி இருக்கும். கிரீவ் தின் அண்ட் ட்ரெச்சரஸ் ஆஸ் ஏர். என்ன ஆச்சு இப்போ? காற்றை போல மெலிந்து விட்டது. பலமான அந்த வாயில்கள் எல்லாமே காற்றை போல மெலிந்து விட்டது. கிரீவ் தின் அண்ட் ட்ரெச்சரஸ், டிஸ்லாயல், எல்லாமே அவங்களுக்கு வந்து அந்த படை வீரர்களுக்கு வந்து துரோகம் இழைத்து விட்டது. தி காஸ் வாஸ் லாஸ்ட் வித்தவுட் எ குரோன், த ஃபேமஸ் சுட்டாடல் ஓவர் த்ரோன். எந்த காரணமும் இல்லாமல் எந்த ஒரு குரோன், GROAN, குரோன் மீன்ஸ் லேமெண்ட், புலம்பல், மர்மரிங், மட்டரிங், மோர்னிங், விஷ்பரிங், எல்லாமே சினானிம்ஸ் தான். வித்தவுட் எ ஸ்மால் சவுண்ட், the famous citadel overthrown. Overthrown means conquered or captured. And all its secret galleries bare. Galleries means a treasury. Bare means empty. Ella engalude karulangalum kaaliyaakkapattu vittana. Edirigal ellathiyume kondu poittanga. How can this shameful tale be told? Indha vetkapadakoodiya kadhai vandha tale means tale, tale means story. எப்படி வெளியில் சொல்ல முடியும்? ஐ வில் மெயின்டைன் அன்டில் மை டெத், நான் சாகும் வர வந்து இதை மனசுலேயே வச்சுருவேன். வி குட் டூ நத்திங் பீயிங் சோல்டு, விற்கப்பட்டு விட்டோம் என்பது என்று சொல்வதை விட வேறு எதுவுமே எங்கள்கிட்ட செய்ய முடியல. அவர் எனி ஒன்லி எனிமி வாஸ் கோல்டு, எங்களுடைய எதிரி வந்து தங்கம் தான். அண்ட் வி ஹேட் நோ ஆர்ம்ஸ் டு ஃபைட் இட் வித், தங்கத்தோட சண்டை போடுறதுக்கு எங்களுக்கு எந்த ஆயுதங்களும் எங்கள்கிட்ட கிடையாது, இல்லை. ஸோ த டிஸ்ராயல்டி ஆஃப் த ஓல்டு ஆர் வைஸ் அண்ட் வாடர் லெட் த கேசல் டு ஃபெல் டவுன் இன் த ஆர்ம்ஸ் ஆஃப் த எனிமீஸ். அந்த வயசான காவலாளினுடைய பேராசை வந்து கோட்டை வந்து எதிரிகளுடைய கையில் விழக்கூடிய அளவுக்கு பண்ணிட்டுது அப்படிங்கிறத இது சொல்லியிருக்காங்க. ஆஸ் The lament is narrated by a
ட்ரூ அண்ட் லாயல் சோல்ஜர் ஆஃப் எ கண்ட்ரி. ஒரு நாட்டோட உண்மையான ஒரு தேசப்பற்று மிக்க ஒரு படை வீரனால் இந்த பாடல் கதை சொல்லப்படுகிறது. ஹியர் சம் ஆஃப் த ஃபிகர் ஆஃப் ஸ்பீச். லிசன், ஆன் எவ்வரி லீஃபி சம்மர் ரோடு, திஸ் இஸ் மெட்டாஃபர். லீஃபி சம்மர் ரோடு, சம்மர் சீசனுக்கு வந்து உருவம் கிடையாது, ரோடுக்கு வந்து உருவம் உண்டு. ரோடை வந்து உருவகப்படுத்திருக்கத்தால் வந்து சம்மரோட ஒப்பிட்டுக்கத்தால் வந்து இதுக்கு வந்து மெட்டாஃபர்னு பேர். ஓ தென் அவர் மேஸ் ஆஃப் டன்னல்டு ஸ்டோன், மெட்டாஃபர். கிரீவ் தின் அண்ட் ட்ரெச்சரஸ் ஆஸ் ஏர், ஏஎஸ் சிமிலி. இது வந்து ஓமை அல்லது ஓமானன்னு பேர். ஆக்சுவலாக ஒரு சென்டென்ஸில் வந்து ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்சில் ஏஎஸ் ஆஸ் வந்திருக்கும், இல்லைனா எல்ஐகேஇ லைக் வந்திருக்கும். அது வந்திருந்தாலே நீங்கள் மீனிங் தெரியலனாலும் அதை சிமிலி நீங்கள் போட்டுடலாம். ரெண்டு பொருளை ஒப்பிடும்போது ஏஎஸ் ஆஸ் இல்லைனா எல்ஐகேஇ லைக் வந்திருந்தாக்கா சிமிலின்னு போட்டுடணும். இன்னும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர் ரோடு, ரெண்டு பொருளை ஒப்பிட்டிருப்பாங்க ஆனால் அந்த ஆஸ் லைக்லாம் வந்திருக்காது, அதுக்கு பேர் மெட்டாஃபர். ஹவு கேன் திஸ் ஷேம்ஃபுல் டேல் பி டோல்ட், இந்த அவமானப்படக்கூடிய வெக்கப்படக்கூடிய கதையை எப்படி சொல்ல முடியும்? ஹவ் க்வெஸ்சன் வேர்ட், லாஸ்ட்டில் க்வெஸ்சன் மார்க் வந்திருக்கு. ஸோ இட் இஸ் ரிட்டோரிக் க்வெஸ்சன், அணி இலக்கணம் அப்படின்னு பேர். அல்லது இன்ட்ரோகேஷன் கூட சொல்லலாம், ரிட்டோரிக் க்வெஸ்சன், அணி இலக்கணம் அல்லது இன்ட்ரோகேஷன். அவர் ஒன்லி எனிமி வாஸ் கோல்டு, எங்களுக்கு வந்து இருந்த ஒரே ஒரு எதிரி யாருன்னு சொன்னால் தங்கம் மட்டும்தான். தங்கத்தை வந்து எதிரின்னு ஒரு பெர்சனை குறிப்பிட்டு சொல்லுறதால தட் இஸ் பெர்சானிஃபிகேஷன், பெர்சானிஃபிகேஷன். வாட் குட் தே ஆஃபர் ஆஸ் ஃபார் பெயிட், என்ன தூண்டில் போட்டு எங்களை அவங்க பிடிக்க முடியும்? மெயின் க்வெஸ்சன் வேர்ட் ஆரம்பிச்சிருக்கு, லாஸ்ட்டில் க்வெஸ்சன் இருக்குது. ஸோ ரிட்டோரிக் க்வெஸ்சன், ஸோ ரிட்டோரிக் க்வெஸ்சன். தீஸ் ஆர் சம் ஆஃப் தி ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் லைக் தட். இப்போ நீங்கள் போயம் கவனிச்சிருந்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு ஹூ ஹேட் லெட்டர் த எனிமி சீன், யார் அந்த எதிரிகளை உள்ள விட்டது? அண்ட் ஓல்டு கார்டு, ஒரு வயசான காவலாளி. ஹவு டிட் த எனிமீஸ் என்டர் த கேசில், எப்படி அந்த கேசில் அந்த கோட்டைக்குள்ளே வந்து எனிமி வந்தாங்க? த எனிமீஸ் என்டர்டு த கேசில் த்ரூ எ லிட்டில் ப்ரைவேட் கேட், ஒரு சிறிய தனிப்பட்ட ஒரு நுழைவாயில் வழியாக வந்துட்டாங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு இது? ஹூ வாஸ் த ரியல் எனிமி, த ரியல் எனிமி வாஸ் கோல்டு. இப்போ நடத்தும்போது நீங்கள் கவனிச்சிட்டிங்கனாக்கா இந்த கொஸ்டனுக்கெல்லாம் ஆன்சர் பண்ண முடியும் உங்களுக்கு. நான் இன்றைக்கி சாயந்தரம் வந்து ஒரு 3:00 க்வெஸ்சன் போட்டுடுறேன், ஒரு 20 marks நான் போட்டுடுறேன். செனானிம்ஸ், ஆன்டானிம்ஸ், ஃபிகர் ஆஃப் ஸ்பீச், போய்டிக் லைன் க்வெஸ்சன் ஆன்சர். நீங்கள் ஃபீஸ் கட்டினவங்க எல்லாருமே நீங்கள் வந்து புக்கு வாங்கியிருப்பீங்க, ஒர்க் புக்கு வாங்கியிருப்பீங்க. ஸோ நீங்கள் ஒரு தரம் அதையும் பார்த்துங்க. நீங்கள் ஃபுல்லாக வந்து இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. யூ ஆர் ஏபிள் டு ரைட் பை யுவர் ஓன். Okay, dear students, wish you all the best. See you. Thank you to all.